செம்மொழியான தமிழ் மொழியின் தாய்மொழி பேசும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இது சத்யாரோட ஸ்போர்ட்ஸ் சேனல். ஸோ இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, Xiaomi பிராண்டோட Mi Band 2ஓட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட ஸ்போர்ட்ஸ் சேனலுக்கும் இந்த பேண்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அப்படி இல்லை, கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. இது ஒரு ஃபிட்னஸ் ட்ராக்கர். இது மூலமாக நம்மளோட ஃபிட்னஸை ட்ராக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரோலர் ஸ்போர்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி நம்ம ரோலர் ஸ்போர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின ஒரு செப்பரேட் வீடியோ தனியாக நான் போடுறேன். ஃபஸ்ட் நம்ம இப்போது இதை பற்றின அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ இப்போ பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அமைக்கி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடுற நியூ வீடியோஸ்க்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நாம் இப்போது Xiaomi பேண்டோட Mi Band 2-வை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் கவரை ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நம்ம இப்போது உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே Mi பேண்டோட டிவைஸ் இருக்குது. ஓகே, இப்போ உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ அந்த டிவைஸை நம்ம தனியாக கலட்டி வச்சிடலாம். உள்ளே இந்த டிவைஸோட ஒரு ஸ்ட்ராப் ஒன்று இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்ட்ராப் சிலிக்கானில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம கையில் மாட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை ஓரமாக வச்சுட்டு உள்ளே வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே இந்த Mi Band 2ஓட யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம படித்து பார்த்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லா லாங்குவேஜ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு வேறு என்ன உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நான் இந்த டிவைஸை சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு கேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ள வேறு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஸோ உள்ள பாக்ஸில் ஒரு டிவைஸ், ஒரு ஸ்ட்ராப், அந்த சார்ஜோட கேபிள். இது நம்ம நார்மலாக மொபைல் சார்ஜர்லேயே இதை கனெக்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த சார்ஜரில் யூஎஸ்பி போர்ட் மூலமாக ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலமாக சார்ஜ் இதை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். கனெக்ட் ஆகுது. ஸோ அந்த டிவைஸை டச் பண்ணி உள்ள என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டைம் காட்டுது. தென் ஸ்டெப்ஸ், கலோரிஸ் பர்னிங், ஹார்ட் ரேட், அப்புறம் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்றதை அதையும் இதில் மென்ஷன் பண்ணுது. ஸோ இதோட குவாலிட்டியை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது நம்ம ஃபுல் டச் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அது இங்கே ரவுண்டு ஷேப்பில் கொடுத்துருக்காங்கல்ல, அது லைட்டாக சிங்கிள் டச் பண்ணாலே ஆன் ஆகுது. ஃபஸ்ட் டைம், ஸ்டெப்ஸ், கலோரி பர்ன், ஹார்ட் ரேட், அப்புறம் எவ்வளோ சார்ஜர் இருக்குன்றதும் இதில் காட்டுது. ஸோ அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உள்ள இவ்வளோ தான் இருந்துச்சு. ஸோ நாம் இப்போது இந்த பேண்டோட அன்பாக்சிங் பார்த்தோம். ஸோ ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பேண்டை எப்படி நம்ம மொபைலோட கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு, அதாவது ப்ளூடூத் மூலமாக எப்படி மொபைலை கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதோட ரிவ்யூ பற்றி பார்ப்போம். ஸோ நாம் இப்போது மீ பேண்ட் 2 வந்து எப்படி நம்ம மொபைலோட கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்ப்போம். அதுக்கு நீங்கள் இப்போது ப்ளே ஸ்டோரில் போய் மீ ஃபிட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வர இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது வந்து மீ பேண்டோட அஃபிஷியல் அப்ளிகேஷன். ஸோ இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களோட ப்ளூடூத்தை வந்து ஆன் பண்ண சொல்லும். நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சிங்க் ஆகிக்கிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். அதை நீங்கள் கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம இதில் வந்து நம்மளோட ஹார்ட் ரேட்டை வந்து சிங்க் பண்ணிக்கலாம். நம்மளோட வெயிட் எவ்வளோ அப்படின்றத நம்ம இதில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஆக்டிவிட்டியை கிளிக் பண்ணிங்கன்னா அவுட்டோர் ரன்னிங், ட்ரெட்மில், அவுட்டோர் சைக்கிளிங், வாக்கிங் போகும்போது இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டு நம்மளோட ஃபிட்னஸை இது மூலமாக ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த அப்ளிகேஷனில் வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. இது மூலமாக நம்மளோட எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம் அப்படின்றதையும் வந்து இதில் வந்து ஸ்லீப் மானிட்டர் இருக்கிறதுனால எவ்வளோ நேரம் நம்ம டீப் ஸ்லீப்பில் இருந்தோம், எவ்வளோ நேரம் லைட் ஸ்லீப்பில் இருந்தோம் அப்படின்றத இந்த ஸ்லீப் மானிட்டர் மூலமாக நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ அப்புறம் இந்த ப்ரொஃபைலில் வந்து ஆட்டோமேட்டிக்காக காமிச்சிரும் நம்ம வந்து ஆவரேஜாக எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கிறோம், நம்மளோட வெயிட் என்ன அப்படின்றத இந்த ப்ரொஃபைலில் அதுவே காமிச்சிரும். அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து இன்கமிங் கால்ஸை வந்து நம்ம வந்து எனேபிள் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தாலோ இல்லை எஸ்எம்எஸ் வந்தாலோ எதுனாலும் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிச்சிரும். ஸோ இதில் வந்து அலாரமும் இருக்குது. அலாரத்தை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்ட் டைமில் அலாரம் அடிக்கும். இதில் வந்து ஆப் அலர்ட்டும் இருக்குது. இப்போ வாட்ஸ்அப், மெசேஞ்சர், ஃபேஸ்புக்கில் எந்த மெசேஜ் வந்தாலும் இதில் வந்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிரும். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஃபியூச்சர். ஸோ அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்னா, இது மூலமாக நம்மளோட ஃபிட்னஸ் ட்ராக்கை வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். பேக்கப் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. பிஹேவியர் டேக்கிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட ஸ்கிப்பிங் பண்ணாலோ, ரன்னிங், சிட்டப்ஸ் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது கவுண்ட் பண்ணிக்கும். ஸோ அந்த ஆப்ஷனும் இதில் இருக்குது. ஸோ இந்த ஆப்பில் வந்து ஃபிட்னஸ்க்கு தேவையான எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்னே நான் சொல்லுவேன்.
ஸோ நாம் இப்போது மீ பேண்டை வந்து எப்படி நம்ம மொபைலோட கனெக்ட் பண்ணுறது அப்படின்றதே பார்த்தோம். இப்போ இதோட ரிவ்யூ பார்த்துடலாம். ஃபஸ்ட் இதோட நிறைகள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, இது வந்து ஸ்லீக்கானில் கொடுத்ததுனால நம்ம கைக்கு வந்து ஒரு இரிட்டேட்டிங் ஃபீல் இல்லை. எவ்வளோ நேரம் போட்டிருந்தாலும் அந்தளவுக்கு ஒரு இரிட்டேட்டிங் இல்லாமல் தான் இருக்குது. இதுவே இதோட பில்ட் குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் லுக்கு தருது. ஸோ இதில் வந்து ஹார்ட் ரேட் பார்த்திங்கன்னா தெரியும். இதில் வந்து ஹார்ட் ரேட் இருக்குது, ஸ்டெப்ஸ் கவுண்ட் இருக்குது, கலோரிஸ் பேண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நான் இது வந்து ஒரு 1 மந்த்தாக யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். இதில் வந்து ஸ்லீப் மானிட்டர் இருக்கிறதுனால நான் எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கேன் அப்படின்றத வந்து இதில் வந்து நம்ம பார்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இல்லை விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போதோ வந்து நம்ம வந்து மொபைலை வந்து பேக்லேயோ இல்லை வேறு எங்கேயோ வச்சுருப்போம். அப்போது நமக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தாலோ இல்லை ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தாலோ வந்து நம்ம மொபைலை போய் வந்து பார்க்க முடியாது. ஸோ இந்த பேண்டு மூலமாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இதில் வந்து ஈஸியாக காட்டுது. ஸோ அது வந்து இதில் வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ் தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த பேண்டோட குறைகளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. ஸோ இந்த பேண்டு வந்து ஒயிட் ஸ்கின்னுக்கு வந்து அக்யூரஸியாக காட்டுது, பட் பிளாக் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே குறைவாக தான் காட்டுது. இப்போ நான் அந்த பேண்டை வந்து எங்கிட்ட திருப்பி மாட்டிருக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து என்னோடய ஹேண்ட் வந்து கொஞ்சம் நல்லா ஒயிட்டாக இருக்குது, அதனால் வந்து அக்யூரஸியாக காட்டும். அதனால தான் நான் இங்கிட்ட திருப்பி மாட்டிருக்கேன். அதே இங்கிட்டு இந்த சைடு மாட்டினா அந்தளவுக்கு அக்யூரஸியாக காட்டாது. இதோட குறைகள்னு சொல்லும்போது இது மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இந்த பேண்ட் வந்து ரொம்பவே ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பேண்டை வாங்குறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பேண்ட் வந்து நம்மளோட ரோலர் ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து எப்படி சப்போர்ட் பண்ணுறத வந்து அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். அது மூலமாக நம்மளோட ரோலர் ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து கற்றுக்கலாம். ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.